வெல்கம் டு ட்ராவல் கார்த்திக். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாநகரில் இருக்கிற அமில்தம் இயற்கை உணவகத்துக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த உணவகத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஃபுட்டை சாப்பிட்டு டேஸ்ட் ரிவ்யூ பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லுங்க, இந்த ரெஸ்டாரண்ட் எவ்வளவு நாள் வந்துட்டு இருக்கீங்க? 6 months மேல 6 months வந்துட்டு இருக்கீங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல அப்படி என்ன ஃபுட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? திணை தக்காளி சாதம், திணை வரகு சாதம், திணை தயிர் சாதம், எல்லாமே டேஸ்டியா இருக்கு. ஓகே, டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குமா? உண்மையாலுமே நல்லா இருக்கு. மணிகண்டன் இந்த ரெஸ்டாரண்ட் மார்க் பண்ணாலோ 1 to 10 எவ்வளவு போடுவீங்க? 1 ஓகே, 10 இஸ் குட். 9 out of 10. ஓகே, थैंक यू so much. என் பேர் ராகவ். ஓகே, சொல்லுங்க, இந்த உணவகத்துக்கு எவ்வளவு நாளா வரீங்க? ஒரு 2 to 3 months வரேன். இங்க என்ன ஃபுட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? எங்களுக்கு பிடிச்சது வந்து சம்பா இதில் வந்து அரிசியில் வந்து ஒரு பிரியாணி ஒன்று பண்ணியிருப்பாங்க. இட் வாஸ் ஆசம். சூப்பர். 10க்கு எவ்வளவு மார்க் போடுவீங்க? 10க்கு கண்டிப்பாக 9 போடுவேன். ஓகே, थैंक यू. அப்படியே மேடம் கிட்ட கொடுங்க. மேடம், நீங்க சொல்லுங்க உங்க பேரு. என் பேர் பிரியா. And இந்த ரெஸ்டாரண்ட் நீங்க ஒரு 2 மாசம் வரீங்களா? ஆமா. எங்க உங்களுக்கு என்ன ஃபுட் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சது இளநீர் பாயசம். வெரி நைஸ். நீங்க மார்க் பண்ணனும்னா 10க்கு எவ்வளவு போடுவீங்க? 10 on 10. थैंक यू. நம்ம டிராவல் வித் கார்த்திக்ல வந்து பெரும்பாலும் பெரிய கஸ்டமர்ட்ட தான் வந்து ரிவ்யூ கேட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு சின்ன கஸ்டமர்ட்ட ரிவ்யூ கேக்குறோம். இந்த மாதிரி கஸ்டமர் வந்து சொன்னாங்கன்னா தான் சரியா இருக்கும். இவர் வந்து பாத்தீங்கன்னா செம சுட்டி செம வாலான கஸ்டமர். அண்ட் கஸ்டமரோட அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே இருக்காங்க. நீ கால் ஆட்டிராதரா. முதல் தடவை எடுத்தேன், அது வரல. சரி, ரெண்டாவது தடவை. ஹாய், உங்க பேர் என்ன? சாய் ஸ்ரீனிவாசன். ஓகே, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? 3rd standard. அப்பா ஏன்டா கத்துற? ஓகே, எந்த ஸ்கூல்? எவர்விடி வித்யாசரம். ஓகே, வெரி குட். இங்க என்ன சாப்பிட்டேன் இன்னைக்கு? வாழைப்பூ தோசை. எல்லாத்துக்குமே சிரிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் சொல்றான். ரொம்ப ஹாப்பியா இருக்கான். டேஸ்ட் எப்படி இருக்கு? வெரி நைஸ். வெரி நைஸ். 10க்கு எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்? 1 ஓகே, 10 வந்து வெரி குட். 10 கொடுக்கலாமா? 10க்கு எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்? 10 out of 10 out of 10. Thank you so much. நல்லா படிக்கணும். கார்த்திக், இன்னைக்கு நம்ம அண்ணாநகர்ல இருக்கிற அமில்தம் இயற்கை உணவகத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த இயற்கை உணவகம் ஓனர் உமா மேடம் இருக்காங்க. மேடம், வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். சூப்பர் மேடம். மேடம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப thank you so much for accepting my invite. அதாச்சும் நம்ம டிராவல் வித் கார்த்திக்ல பெரும்பாலும் ஒரு 280 வீடியோ போட்டேன். ஆனா இந்த மில்லட் இயற்கை உணவுங்கிறது ரொம்ப கம்மியா போடுறேன். ஸோ நம்ம அமில்தம் இயற்கை உணவகம் நம்மளோட ஜேர்னியை பத்தி நீங்க சொல்லுங்க. எப்படி ஆரம்பிச்சீங்க, எப்படி இதுக்குள்ள வந்தீங்க, அண்ட் நீங்க என்னென்ன ஃபுட் எல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் அதை பத்தி பேசுவோம். எஸ். ஓகே சார், என்னோட நேம் உமா சுப்ரமணியன். நானே ஹஸ்பண்ட் சேர்ந்து தான் இந்த ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மில்லட் அண்ட் ட்ரெடிஷ்னல் வெரைட்டி தான் நாங்கள் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ல கொடுக்குறோம். ஸோ இதோட ஐடியா எப்படி வந்ததுன்னா, கொரோனா டைம் தான் அதை சொல்லலாம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து மில்லட்ஸ் அண்ட் ட்ரெடிஷ்னல் ரைஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து அதில் பார்த்தோம். மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து இம்யூனிட்டி பவர் வந்து கொஞ்சம் நிறையவே அதிகமாச்சு. சிறுதானியங்கள் நீங்கள் எடுக்க நிறைய வந்து எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய இருந்தது. அதனால என்னவோ தெரியல, கொரோனா டைம்ல we are safe. ஸோ அதனால நாங்க வந்து அதே தான் கண்டினியூஸா இப்போ வரைக்கும் நாங்க கண்டினியூஸா அதான் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளோட மறந்து போன ட்ரெடிஷ்னல் ரைசஸ்லாம் வந்து கொண்டு வரணும்னு நினைச்சோம். ஏன்னா யாருக்குமே இப்போ உள்ள ரைஸ் வெரைட்டிஸ் கூட தெரியுது இல்லை. நார்மலா ஒரு பட்டத்தீட்டப்பட்ட ரைஸ், அதாவது பாலிஷ் ரைஸ் பத்தி தான் வந்து எல்லாருக்குமே தெரியுது. நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரைஸ் எடுக்க நம்மளுக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதை வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட ஆரம்பிச்சது தான் இந்த அமில்தம் ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட் இந்த அமில்தம்ங்கிற நேம் சூஸ் பண்றதுக்கே நாங்கள் வந்து நிறைய யோசிச்சோம். ஏன்னா வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக கொடுக்கும்போது ஒரு நல்ல தமிழ் பேராக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நிறைய இது பண்ணதுல வந்து பாரதிதாசன் கவிதையிலிருந்து அவர் அமில்தம்ங்கிற அந்த ஒரு வேர்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த இதையே நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது அமில்தம்னா நல்ல ஒரு உணவு. அதாவது அதை சாப்பிட்டா நம்மளுக்கு அமிர்தம் வந்து மருவி வந்தது தான். அமிர்தம் தான் தூய தமிழ் சொல். ஆக்சுவலா அது பூ இருந்த மல்லி வந்து பூனை மல்லியா மாறிடுச்சு. அந்த மாதிரி தான் சார் இதுவும். ஸோ அமிர்தம் தான் ஆக்சுவல் தமிழ் வேர்டு. ஸோ அதை வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் வைக்கலாம்னு சொல்லி தான் அமிர்தம் இயற்கை உணவை வந்து உருவாச்சு. ஸோ இதை வந்து நாங்கள் கான்செப்டை வந்து இதை எடுத்துகிட்டு வரும்போது நாங்கள் வந்து ஒரு வீடு டைப்பில் வந்து நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வீடு வந்து ரொம்ப நாள் தேடி இந்த
மாதிரி வீடு கிடைச்சது எங்களுக்கு. சூப்பர் மேடம். ஸோ அதில் வந்து இன்டீரியர்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம உட்காந்து சாப்பிடும்போது நம்ம ஒரு வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இல்லைன்னா ஒரு வில்லேஜில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்டீரியர்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். கோலம்லாம் கூட நாங்கள் வந்து அந்த கான்செப்டில் தான் எடுத்து ஜல்லிக்கட்டு அது மாதிரி இந்த மண்பானை செய்கிறது இதெல்லாம் வந்து நம்மளோட தமிழர் பண்பாடை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்துறதுக்கு எங்களால் ஒரு சின்ன முயற்சி தான் இதெல்லாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ரெஸ்டாரண்ட் டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும் எல்லாமே வந்து பாய் போட்டு அந்த காலத்தில் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் தான் உருவானது தான் அந்த டைனிங் எல்லாமே. நம்ம வந்து கீழே உட்காந்து சாப்பிட முடியாது, அட்லீஸ்ட் டைனிங்லயாச்சும் நம்ம அந்த பாய் போட்டு அந்த பாய் முறையை வந்து நாங்கள் கொண்டு வந்தோம். அதே மாதிரி வந்து உட்காந்தா ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து போர் அடிக்கக்கூடாது, எல்லாருமே இப்போ மொபைல் தான் நிறைய பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து ஒரு சின்ன லைப்ரரி கான்செப்ட், ரொம்ப பெருசுலாம் கிடையாது எங்களுக்கு, ஒரு சின்ன லைப்ரரி கான்செப்ட் கொண்டு வந்தோம். ஸோ அட்லீஸ்ட் இங்கே வந்து உட்காரும் போது அவங்க வந்து புக் எடுத்து வந்து படிச்சுட்டு இருக்கலாம். ஃபர்ஸ்ட் வெளியிலையும் கொடுப்போம். ஸோ அதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கு. ஸோ அந்த ஒரு டைம் லிமிட்ல அவங்க திருப்பி வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும். ஸோ அந்த ஒரு சின்ன திருக்குறள் வந்து அங்கங்கே நாங்கள் எழுதி வச்சுருப்போம். மெயினாக வந்து ஃபுட் ரிலேட்டடாக கொஞ்சம் எழுதி வச்சுருப்போம். அது மாதிரி நம்ம கல்வி இம்பார்ட்டன்ஸ், எஜுகேஷன் இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரி 1-2 சூஸியாக எழுதி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து என்னோட ஹஸ்பண்டோட ஐடியா தான். அவர் வந்து திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ உள்ள கிட்ஸுக்கு வந்து திருக்குறள் படிக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அட்லீஸ்ட் இங்கே வந்து உட்காந்து இருக்கும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு வியூ விட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அது படிக்கணும்னு தோணுவா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த கான்செப்ட்லாம் கொண்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிறுதானியம் மற்றும் நம்மளோட பாரம்பரிய அரிசி வகைகள் தான் வந்து நாங்கள் கொடுக்குறோம். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தூயமல்லி ரைஸ்னு ஒன்று கொடுக்குறோம். ஸோ அது வந்து நீங்கள் சென்னையில் யாருமே கொடுக்கறது இல்லை, ஏன்னா அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் இருந்தாலும் அதோட பெனிஃபிட்ஸ்க்காக நாங்கள் வந்து மத்தியானம் அந்த ரைஸ் தான் கொடுக்குறோம். அந்த அதுவும் அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறுதானியத்தில் ஒரு ஸ்வீட் ஏதாச்சும் ஒன்று கொடுப்போம். எய்தர் லட்டு இல்லைன்னா திணை பாயசம் அந்த மாதிரி ஒன்று கொடுப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் வந்து பிக்கிள் கொடுப்பாங்க, நாங்கள் வந்து தொகையில் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து நம்மளாம் தொகையில் அரைச்சி தான் சாப்பிடுவாங்க, பிக்கிள்லாம் வந்து ரொம்ப ரேர் தான். ஸோ அந்த மாதிரி இந்த இதெல்லாம் கொடுக்கும். இப்போ இதில் வந்து தூயமல்லி ரைஸ் பார்த்தீங்கன்னா ரைஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக நல்லது. அப்புறம் வந்து நர்வஸ் ப்ராப்ளம்ஸ் வந்து நல்லா சால்வ் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லது. இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம், நீங்கள் ஈவன் அதை கூகுள் கூட பண்ணி பாருங்க அதோட ரைஸ் பெனிஃபிட்ஸை. அதே மாதிரி கருடன் சம்பா அந்த ரைஸ் கூட நாங்கள் இடையில கொடுத்தோம். ஸோ கருடன் சம்பாலாம் பார்த்தீங்கன்னா அதோட பெனிஃபிட் சொல்லியே மாறாது. ஏன்னா வந்து அதில் வந்து சரி நான் சொல்லிடுறேன், நீங்கள் ஷார்ட்கட் பண்ணி போட்டுருங்க. ஓகே. அதுமாதிரி கர்டன் சம்பான்னு ஒரு ட்ரெடிஷ்னல் ரைஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நிறைய லேடிஸ்க்கு வந்து யூடிஐ ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அந்த யூடிஐ ப்ராப்ளம் கூட சால்வ் பண்ணும். இதை வந்து நான் நிறைய பேர் சொல்லியே கேட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம், இங்கே தான் வந்து சாப்பிட்ணும்னு சொல்ல. பட் அது வந்து இது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து சில பேர் கேட்பாங்க, இவ்வளோ ரைஸ் கொடுக்குறீங்களா அதோட ஹெல்த் பெனிஃபிட் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். ஸோ அதில் வந்து கர்டன் சம்பா வந்து லேடிஸ்க்கு மெயினாக சொல்லுவேன். அது சிறுதானியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரவாளி வந்து பொங்கல் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அந்த குதிரவாளியில் வந்து என்ன ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அது வந்து லேடிஸோட யூட்ரஸ் ப்ராப்ளம்க்கு வந்து நல்லா சால்வ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக லேடிஸ் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ நிறைய வந்து ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் நீங்கள் நிறைய எடுக்கும்போது அந்த ப்ராப்ளம்லாம் நிறைய சால்வ் ஆகும். அது போக வந்து இன்னொரு முக்கியமான பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து ஒபிசிட்டி. ஸோ வந்து நீங்கள் நிறைய வந்து வெயிட் லாஸுக்காக நிறைய போகிறீங்க. பட் வந்து ஒபிசிட்டி ப்ராப்ளம்க்கு நீங்கள் வந்து சிறுதானியங்கள் எடுத்தாலே ரெகுலராக எடுத்தாலே வந்து ஒபிசிட்டி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறீங்க, சூப்பர். ஒபிசிட்டி ப்ராப்ளம் அது வந்து முக்கியமாக சால்வ் பண்ணும். பட் ரெகுலராக எடுக்கணும் நீங்கள் டெய்லி வந்து ஆஃப்டர்நூன். ஏன்னா பிகாஸ் நீங்கள் வந்து ஒரு பவுல் ஆஃப் வந்து கப் ஆஃப் ரைஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் ½ கப் ஆஃப் மில்லட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு ஃபில்டாக இருக்கும் உங்களுக்கு. பிகாஸ் எல்லா மில்லட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ அது வந்து உடம்புக்கு வந்து நல்ல பெனிஃபிட், நல்ல ஆரோக்கியம், நல்ல இது. அண்ட் ரொம்ப சூப்பராக போயிட்டீங்க. அண்ட் ஃபுட்டு வந்து நான் உங்ககிட்ட மெனு கேட்க போகிறது இல்லை, ஏன்னா நீங்கள் சொல்கிற மெனுவை வந்து நான் யோசிச்சு அப்படி பிரமிக்கிறேன். எனக்காக இன்னைக்கு என்ன செஞ்சு காமிக்க போகிறீங்க?
உங்களுக்கு நான் நிறைய கொடுக்கலாம் சார். பட் வந்து இப்போ நீங்கள் டின்னர் டைமில் வந்ததுனால நான் உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வல்லாரைக்கீரை சூப் கொடுக்குறேன். வல்லாரையில் வந்து தோசை கொடுக்குறேன். ஏன்னா இப்போல்லாம் வல்லாரை கீரை வந்து மெயினாக கிட்ஸ்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சூப் வெரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கும்போது மெயினாக அந்த கோல்ட் கிளைமேட்டுக்குலாம் நீங்கள் வந்து சூப் வல்லாரை சூப்லாம் வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து பாசிப்பயிர் கட்லெட் கொடுக்கலாம். அப்புறம் வந்து மில்லட்டில் வந்து புல்லட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஸ்டார்டர்ஸ் தான். இன்னும் நிறைய ஸ்டார்டர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ஹெல்த் ஓரியன்டாக தான் கொடுக்குறோம். எக்கச்சக்க ஸ்டார்டர் இருக்குது. அதே மாதிரி களி வகைகள் அந்த காலத்தில் உள்ள அந்த வெந்தயக்களி உளுந்தங்களிலாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து அதெல்லாம் கொடுக்குறோம். வெந்தயக்களிலாம் வந்து உடம்பு வந்து சூட தண்ணிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் டேஸ்டிங்கில் எடுக்க போகிறதில்ல ஜாப் மாதிரி. பட் இருந்தாலும் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக இவ்வளோ பொறுமையாக சொன்னீங்க. அதாச்சும் ஒரு இயற்கை உணவு வந்து ஜஸ்ட் பேரை படிக்கும்போது ரொம்ப நார்மல் நினச்சா, ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் இவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ விஷயங்கள் தெரியும்னு சொல்லும்போது உண்மையிலேயே ஐ மீன் ஹேட்ஸ் ஆஃப் டு யூ. அண்ட் கண்டிப்பாக மேடம், ஸோ எனக்காக வந்து நீங்கள் நைட் டின்னர் எனக்கு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை வந்து நான் சாப்பிட்டு மக்கள்கிட்ட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ண போகிறேன். அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் நேர்களே. நீங்கள் வந்து நம்ம டிராவல் வித் கார்த்திக் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா அண்ட் நம்ம அமிர்தம் இயற்கை உணவகம் எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து இங்கே ஃப்ளாஷ் பண்ணுறேன். அண்ட் அட்ரஸ் கூகுள் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஆல் தி வெரி பெஸ்ட் டு யூ, டு யுவர் ஹஸ்பண்ட் அண்ட் டு த அமிர்தம் இயற்கை உணவகம் க்ரூ. ரொம்ப நன்றி மேடம். இவ்வளோ ஐட்டம் பண்ணி கொடுத்த அந்த தெய்வம் யாருன்னா ஷெஃப் மூர்த்தி ஐயா. வணக்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் டிஷ் வந்து நான் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸ்டார்டர்ஸ்லேருந்து மெயின் கோர்ஸ்லேருந்து அதே மாதிரி வந்து டெசர்ட் வரைக்கும் வச்சுருக்காங்க. டப்னு பார்த்தோம்னா அங்கே வந்து வல்லாரைக்கீரை சூப்பு, அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சமை போண்டா, அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் புல்லட் சொல்லி போட்டிருக்காங்க. அண்ட் அது வந்து பச்சைப்பயிறு கட்லெட்டு. ஸோ இதுதான் சமை போண்டா. அண்ட் அது கூட அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து பார்த்தோம்னா வல்லாரைக்கீரை தோசை, ஆவாரம்பூ தோசை, அண்ட் அது கூட அப்படியே ரைட்டில் வந்து பார்த்தோம்னா மிக்சட் வெஜ் ஊத்தாப்பம், அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவனி பனியாரம், அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயக்காளி கொடுத்துருக்காங்க. இது அத்தனைத்தையும் சாப்பிட்டு ஒரே ஆளாக ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க டேஸ்ட். கடைசியாக வந்து என்ன தெரியுமா, எனக்கு சாப்பாடு போட்டு என்னை திணற விட்டாங்க, சொர்க்கம் அடையாதுல. அண்ட் அதை தவிர்த்து ஏதோ ஒரு 2-3 வீடியோ கண்டென்ட் ரெக்கார்டாக தான் ஆகுது. 2-3 வீடியோ கண்டென்ட் எடுக்கலாம் வந்து பார்த்தா இந்த ஒரு எபிசோடில் நைட் டின்னர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டின்னருங்க. ஆனால் சொல்கிறேன் அவங்களால சாப்பிட முடியும்ல. வெல், இதுக்கு மேலே வந்து டைமில் டிலே பண்ணலாம். வல்லாரைக்கீரை சூப்பு இந்த வரைக்கும் நான் டொமேட்டோ ட்ரை பண்ணியிருக்கேன், அண்ட் சிக்கன் ஆர் மிக்சட் வெஜ் மிக்சட் அந்த இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வல்லாரைக்கீரை டேஸ்ட் கேட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நார்மல் சூப் மாதிரி இல்லாமல் ஒரு ஹெர்பலாக ஒரு ரசம் வந்து திக்காக சாப்பிட்டா எப்படி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த ஃபீலை. அண்ட் வல்லாரைக்கீரை சூப் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம மேடம் சொல்லியிருப்பாங்க ஸ்டார்டிங்லேயே கேட்டிங்க. நிறைய சூப் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ஒரு வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு பாய் மேலே, அதாவது திரையில் உட்காராமல் சப்பளங்கால் போடாமல் ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு ஒரு பாய் மேலே வந்து இந்த சூப் சாப்பிடும்போது, அதுவும் இந்த மாதிரியான ரெய்னி வெதருக்குங்க, செம்ம ஹெல்த் பெனிஃபிட்டு. நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரியான சூப்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு புது அனுபவமாக இருக்கும். 4 ஸ்டார்டர் வச்சுருக்காங்க. என்னென்ன ஸ்டார்டர்னா பச்சைப்பயிறு கட்லெட்டு, சீஸ் புல்லட்டு, அண்ட் சமை போண்டா, அண்ட் கருப்பு கவனி பனியாரம். முதல்ல வந்து சமை போண்டா ட்ரை பண்ணுவோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் வச்சுருக்காங்க. ஸோ போண்டான்னு சொல்லும்போது நம்ம தேங்காய் சட்னியோட ட்ரை பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு வெஸ்டர்ன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து எப்படி இந்த இதெல்லாம் கார்னிஷ் பண்ணி கொடுப்பாங்களோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, முதல்ல வந்து சமை போண்டா. டேஸ்ட் வந்து நம்ம நார்மல் போண்டா சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து இந்த நேச்சர் ஃபுட்டில் கொடுக்குறதுனால நான் சாப்பிட்ற இந்த போண்டாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையினால் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. சாம்பார் கொடுத்துருந்தாங்கன்னா வேறு லெவல் காம்போவாக இருக்கும். பச்சைப்பயிறு கட்லெட்டு, டேஸ்ட் கேட்டிங்கன்னா இந்த பச்சைப்பயிறு சொல்லுவாங்கள்ல, அதை ஒரு கட்லெட் மாதிரி கொடுத்து ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப க்ரன்ச்சியாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் அவங்க ஆட் பண்ணியிருக்கிற மசாலாஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. எல்லாம் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கெச்சப்போட ட்ரை பண்ணால்
அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வெறும்னு சாப்பிட்டே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன பசங்களுக்கு இல்லை காலேஜ் போகிறவங்களுக்கு இல்லை ஐடியில் வேலை செய்கிறவங்க நான்ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ஈவினிங் டைம் ஒரு டிகிரி ஃபில்டர் காஃபியோட நான் சாப்பிட்ற இந்த பச்சைப்பயிறு கட்லெட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல் ஃபீலு. அண்ட் இதுவும் வந்து டேஸ்ட் கேட்டிங்கன்னா நல்லா இருக்கு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் புல்லட்டு ஸ்டார்டர்ஸில். இந்த ஸ்டார்டர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது அண்ட் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ மூணாவது சாப்பிட்ற இந்த சீஸ் புல்லட் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் வந்து ரொம்ப ஆட் பண்ணாமல் இவங்க ஆட் பண்ணியிருக்கிற அந்த ஃப்ளோர் இருக்குல்ல அது கூட சீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஓவர ஹைப்லாம் கொடுக்காம கரெக்டாக என்ன நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து ட்ரை பண்ணுறீங்களோ அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை வந்து வெறும் சாப்பிட்டாலே அப்படி ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் சீஸ் லவர்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கே நம்ம அண்ணாநகரில் அமில்தம் இயற்கை உணவகம் இருக்குது. உங்களுக்கு சீஸ் ரொம்ப பிடிக்கும்னா ஸ்டார்டர்ஸில் வந்து நான் சாப்பிட்ற இந்த சீஸ் புல்லட் ட்ரை பண்ணுங்கள், டிசப்பாயிண்ட் ஆகவே மாட்டேங்க. கருப்புகவனிப்பனியாரம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. பனியாரம் சொல்லும்போது அந்த நார்மல் பனியாரத்தோட டேஸ்ட் வருது. இந்த கருப்பு கவனியோட டேஸ்ட் வந்து ரொம்ப லைட்டாக வச்சுருக்காங்க. அண்ட் இதனால் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு புது அனுபவம் தாங்க. ஏன்னா நார்மலாக ட்ராவல் வித் கார்த்திக்கில் வந்து சாண்ட்விச், பீஸா, பர்கரு இல்லை வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை உணவகம், அதாச்சும் இந்த ஹெர்பல் மில்லட்ஸ் ரைஸ் அந்த மாதிரி வந்து போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் இல்லை செகண்ட் வீடியோன்னு சொல்லி நினைக்கிறேன். பட் வெஜ்ஜிலேயே வந்து இவ்வளோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக சாப்பிட்ட பனியாரம் வந்து டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. நான் சாப்பிட்ட இந்த 4 ஸ்டார்டரில் வந்து 1, 2, 3, 4 மார்க் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா எது வந்து ஃபஸ்ட்டு போடுவேன்னு வந்து பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு கட்லெட்டு. டேஸ்ட்டு எக்ஸலண்ட்டுங்க. நார்மல் கட்லெட்டோட நல்ல ஹெல்த்தியான கட்லெட்டு நீங்கள் கெச்சப்போட சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். செகண்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பனியாரம், கருப்பு கவனி பனியாரம். நான் சொல்ல நீங்கள் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். அண்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா சீஸ் புல்லட்டு. ரொம்ப சீஸியாக இல்லாமல் ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாமல் மிடில் இருக்குது, நல்லா இருக்குது. அண்ட் நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா சமைபோண்டா. இதுவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது, ஆஸ் யூஷுவல் ரெகுலர் போண்டா மாதிரி. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெல்த்தியான பெனிஃபிஷியலான போண்டா. அண்ட் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா 3 மெயின் கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. 3மே வந்து பார்த்தீங்கன்னா 2 தோசை அண்ட் ஒரு மிக்சர் வெஜ் ஊத்தாப்பம். தோசையில் வந்து பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை தோசை, ஆவாரம்பூ தோசை அண்ட் மிக்சர் வெஜ் ஊத்தாப்பம். அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி, சாம்பார் கொடுத்துருக்காங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த மாதிரியான இயற்கை உணவு நம்ம எங்கே சாப்பிட்டோம் தெரியுமா? நம்ம இட்லிஸ்னு சொல்லிட்டு அசோக் நகரில் இருக்குல்ல, அங்கே ட்ரை பண்ணோம். கரெக்ட், ரொம்ப நேரம் கழிச்சு எனக்கு கிளாஸ் ஆச்சு. சரி, முதல்ல வந்து வல்லாரைக்கீரை தோசை ட்ரை பண்ணுவோம். தோசைனாலே சாம்பார் சட்னி இல்லாமல் தோசையே இல்லை. நல்லா இருக்கு. வல்லாரைக்கீரைன்னா ஏதோ கசக்குன்னு நினைச்சேன். நான் கீரையெல்லாம் சாப்பிட்டது இல்லைப்பா, இப்போ தான் வந்து ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் சாம்பார் பார்த்தீங்கன்னா வைங்களேன், வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்குது. ஹோட்டல் சாம்பாரே இல்லை. வல்லாரைக்கீரை தோசை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை தோசை சாப்பிட்ருக்கீங்களா? நான் சாப்பிட்ருக்கேன். ஒரு மாதிரியான சாஃப்ட்னஸ் வரும் தெரியுமா? அதே சாஃப்ட்னஸ்ஸு கீரை வந்து தோசை பேட்டரில் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கூட வந்து சாப்பிடும்போது ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு விஷயம் என்னென்னா ரொம்ப ஆயிலியானது நல்லாயிருக்கு. மெயின் கோர்ஸில் 2வது ட்ரை பண்ணலாம். அவரம்பூ தோசை கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தோசையெல்லாம் இப்போ இருக்கிற பசங்க சாப்பிடுவாங்கன்னு தெரியலங்க. எல்லாமே அந்த 80s 90s கிட்ஸோட முடிஞ்சிச்சுங்க. 2K கிட்ஸ் கூட ஏதோ ஒரு சில பேர் தான் பார்ப்பாங்க, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க. அண்ட் அவரம்பூ தோசை இதை வந்து சாம்பாரோட ட்ரை பண்ணணும். வெறும் சாம்பாரில் முக்கிய எடுத்து இந்த ஆவாரம்பூ தோசை இருக்குல்ல, இந்த டேஸ்ட்டே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாச்சும் நான் சொல்லும்போது எப்படின்னா கசகரா மாதிரி வந்து அப்படியே உள்ளே இறங்கிடும். ஒரு மருந்தே உணவே மருந்து சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்துருக்காங்க. எண்ணெய் இவங்க வந்து இன்ஸ்டண்ட்டாக வச்சோன்னே நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆவாரம்பூ தோசை வந்து
இட்ஸ் ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்ட். நம்ம நார்மலாக சாப்பிட்ற அந்த மசாலா தோசை இல்லை இந்த பீஸா தோசை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இதுக்குன்னு ஒரு யூனிக் டேஸ்ட் இருக்குங்க. அது நான் சொல்கிறதோட நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டர்ஸில் வந்து அந்த கடைசியாக வந்து கருப்பு கவனி பனியாரம் சாப்பிட்டு தெரியுமா, அதோட டேஸ்ட் நான் சொல்கிறதோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் நான் சொல்ல வரங்கிறது உங்களுக்கு புரியும். அண்ட் ஆவரம்பூ தோசையும் வந்து கேட்டிங்கன்னா நான் முதல்ல சாப்பிட்ட வளரக்கிற தோசை அது நல்லா இருந்தது. ஆவரம்பூ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். ஏன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா மேடம் உட்காந்துருக்காங்க, இவன் கரெக்டாக சாப்பிட்டு சொல்கிறானா இல்லையா, சரி ஏன்னா மழை வர பெய்யுது அவங்களும் கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நம்ம இந்த ஒரு ரிவ்யூ பண்ணிடுவோமே. ஃபைனலாக வந்து வெஜ் மிக்சட் வெஜ் ஊத்தாப்பம். ஊத்தாப்பம் அவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. ஊத்தாப்பம் சென்னையில் எங்கே ஃபேமஸ்னால் சீனாபாய் கடை, நம்ம என்எஸ்சி போஸ் ரோட் பாரிஸில் இருக்குது. அண்ட் அதை தவிர்த்து ஒரு எபிசோடில் ட்ரை பண்ணியிருக்கேன், இங்கே ட்ரை பண்ணுறேன். இங்கே உங்களோட இட்லி தாங்க அல்டிமேட்டு, சாரி சாம்பார் தாங்க அல்டிமேட்டு. அதாச்சும் அந்த திக்னஸ், சாம்பார்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும் தெரியுமா, ஹோட்டலில் பெருங்காயம் தூக்கலாக போட்டு கொடுப்பாங்க, அந்த மாதிரி இல்லாமல் தெரியுதுங்களா ஃப்ரேமில், அந்த மாதிரி இல்லாமல் ஸோ எந்த அடிக்டிவ் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ண பண்ணியிருக்காங்க. Here I go. இது ஏதோ ஒரு புதுசாக வச்சுருக்காங்க, சாப்பிட்டு என்ன டேஸ்ட் சொல்கிறேன். வடகறி கார சட்னியோடய ட்ரை பண்ணுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டே சொல்லுவோம். இப்போ சாப்பிட்ட இந்த மிக்சட் வெஜ் ஊத்தாப்பம் இருக்குல்ல, ஊத்தாப்பம் சொல்லும்போது சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது ஆறி போயிடுச்சுன்னா வந்து அந்த மாவு இருக்குல்ல நல்லா கெட்டியாயிடும், ஜவ்வுன்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்திருக்கேன், ஒரு அத்தனைத்தையும் வந்து ஒரே டேக்கில் எடுத்து சொல்கிறேன்ல, கட் பண்ணி தான் போகிறேன். இதை சாப்பிடும்போது இதோட ஃப்ரெஷ்னஸ் இருக்குங்க. இந்த மாவு வந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களே அரைச்சி செய்கிறாங்க. அண்ட் ரெண்டாவது வந்து நிறைய வெஜிடபிளாக ஆட் பண்ணி இது கூட வந்து உங்கள் கொடுத்துருக்கிற வடகறியோட சாப்பிடும்போது அந்த மிக்சட் வெஜிடபிளாக ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த ஊத்தாப்பத்தோட பேட்டர், அந்த மாவு, எனக்கு இந்த வடகறி செய்யும்போது காம்பினேஷனே சொல்கிறேன், சும்மா தக்காளி சட்னி மாதிரி வேறு லெவலாக இருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயக்காளி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது நம்ம அடையார் சொர்க்கத்தில் வந்து இளநீர் சுஃபி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது, ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. ஆனால் இது களி எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ப்ரெசன்டேஷனே செம்மையாக இருக்குல்ல. இவ்வளோ இது சாப்பிட்டேன், நடுவில் ஒரு தண்ணி கூட குடிக்கல. அண்ட் சாப்பிட திகட்டலைங்க. ஸோ என் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயக்காளி இருக்குது. நல்லா இருக்குது, ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. வெந்தயம் சொல்லும்போது சாப்பிடும்போது அந்த வெந்தயத்தோட ஃப்ளேவர் வருது. களி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் அதோட பெனிஃபிட் வந்து நான் படிச்சிருக்கேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற சூட்டை வந்து தணிக்கும்னு சொல்கிறாங்க. நான் முதல்ல சாப்பிட்ட அந்த மெயின் கோர்ஸுக்கு மார்க் போடலையே. ஃபர்ஸ்ட் பிளேஸ் எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆவரம்பூ தோசை ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணோம். ரெண்டாவது பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை தோசை. அண்ட் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மிக்சஸ் வெஜ் ஊத்தப்பம். ஊத்தப்பம் நல்லா இருக்குது, பட் ஆவரம்பூ தோசை வந்து டேஸ்டே வந்து வேறு லெவலாக இருக்குது. அண்ட் எண்டிங் த டெசர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயக்காளி சாப்பிடும்போதே அப்படியே கரையுது களி. அண்ட் எனக்கு இவ்வளோ நேரம் வந்து இங்கே சர்வ் பண்ணிட்டு இருந்தாரு. நண்பரே வாங்க, எங்க செம்மங்க இந்த ஆள் சீரியஸாக அவரோட அந்த உபசரிப்பு. வாங்க உட்காருங்க பக்கத்தில். உங்கள் பேர்? கந்தசாமி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடு மாவட்டக்காரர். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கந்தசாமி அவரை மீட் பண்ணோம். அப்பா அவ்வளோ பொறுமை கந்தசாமி அவர்கிட்ட. ஸ்டார்டிங்கில் கேட்டேன் என்னங்க வெறும் 2-3 டிஷ் தானே, சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவர் சிரிப்புக்கு இப்போ தான் மீனிங் தெரியுது. கண்டிப்பாக வந்தால் கந்தசாமி ப்ரோ அவரையும் மீட் பண்ணுங்க. அவர் கூட ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் பேர் ஜேபி, அவரையும் மீட் பண்ணுங்க. செம்ம ஸ்வீட் டைப்புங்க. எனக்கு இவர் வந்து உபசரிக்கிறதுனால திருப்பி இவருக்காகவே வரலாமான்னு சொல்லி கண்டிப்பாக ரொம்ப நன்றி கந்தசாமி. நான் இந்த இடத்துல நம்ம அமில்தம் இயற்கை உணவகத்தில் சாப்பிட்ட எல்லா ஃபுட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் நிறைய எபிசோடில் சொல்லுவேன் நான் சாப்பிட்ட ஃபுட்டு டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அது உண்மைங்க. நான் சாப்பிட்ட டேஸ்ட் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. அண்ட் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நேச்சர் ஃபுட்டு இயற்கை உணவகத்தை சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம அண்ணாநகரில் இருக்கிற அமில்தம் ரெஸ்டாரண்ட் இவங்களை வந்து கண்டிப்பாக அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். உள்ளே வரும்போதே ஆம்பியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் வந்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு வச்சுருப்பாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பானை செய்கிற மாதிரி ஒரு பிஸியான ஏரியாவில் ஒரு ஃபைன் டைனிங் வீட்டில் உட்காந்து சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற மூடு நீங்கள் எடுத்துகிட்டு வராங்க. அண்ட் ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்கனாமி தான். அதாச்சும் மெயின் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டர்ஸ் வந்து மேக்ஸ் 150 ரூபாங்க. சூப் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா. அண்ட் மெயின் கோர்ஸ் வந்து மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா பன்னீர் தோசை. அண்ட் டெசர்ட்ஸ்லாம் கூட அதாச்சுங்க
ஒரு 200 ரூபா எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு போவாங்க. ரொம்ப ரீசனபிள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் டு மேம், ரொம்ப தேங்க்ஸ் உங்கள் டைமுக்கு. ரொம்ப அழகாக வந்து சூப்பராக சொன்னீங்க. நேரில் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஃபுல்லாக பார்த்து பிடிச்சிருந்தா ஏன் பிடிச்சிருந்தா அதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அமிழ்தம் இயற்கை உணவகம். ஸோ அண்ணாநகரில் இருக்கிற இவங்களோட உணவகத்தோட நம்பர் வந்து இங்கே ஃப்ளாஷ் பண்ணுறேன். இவங்களோட ஃபுல் அட்ரஸ் வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் அவங்க எல்லாருமே நான் மீட் பண்ணுறேன். திஸ் இஸ் யுவர் டிராவல் வித் கார்த்திக். சைனிங் ஆஃப். டேக் கேர். பாய்.